ஆக்கப்பூர்வமான ஒரு காரியம் செய்யும்போது சில தடைகள்லாம் வரும். அது வரும். ஏன்னா எல்லாருக்கும் ஏற்படுறது தான். ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது அதை செய்ய வேண்டாங்கிற மாதிரி நிறைய தாட்ஸ் வரும். ஒரு கடை துவங்கலாங்கும்போது கடை துவங்க வேணாங்கிற மாதிரி நிறைய வரும். ஒரு கார் வாங்கலாம்போது கார் வாங்க மாறான விஷயம் நிறைய வரும். ஒரு ஊருக்கு போகும்போது ஊருக்கு போகக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய தாட்ஸ் வரும். எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு காரியம் புதுசாக ஒரு காரியம் தொழில் கணப்படுறேன்னா அந்த தொழிலோட மைனஸாக அடுக்குவார். பாசிட்டிவ் பற்றி அடுக்க மாட்டாருங்க அப்பா. எங்களை எதையும் செய்ய விடலை. ஏதாவது பாசிட்டிவாக சொன்னோம்னா ஒரு காரியம் செய்யலாம் அப்படின்னா அதில் உள்ள நெகட்டிவாக தான் காணும். இதெல்லாம் வந்தால் நான் சமாளிக்க முடியாது. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு வயல் வாங்கி விவசாயம் பண்ணலான்னு எங்கள் அப்பாட்ட எங்கள் அண்ணன் போய் கேட்குறாரு. வயல் வாங்கி விவசாயம் பண்ணலான்னு எங்கள் அப்பா சொல்கிற வயல்னால் அதில் அவ்வளவு உழுகணும், பயிர் இது பண்ணணும், அப்புறம் விதைகளை போடணும், அது அறுவடை பண்ணணும், அப்போ களை எடுக்கணும், இவ்வளவும் சொல்லி ஐயோ அதில் விளைஞ்சி எவ்வளோ வருமானம் வரும், அதெல்லாம் சாப்பிடலாம், விற்கலாம் அப்படின்ற பற்றி பாசிட்டிவ் சைடை போகவே இல்லை. நெகட்டிவ் சைடாக சொல்லி அந்த விவசாயத்தை பண்ண விடாமல் பண்ணிட்டார் எங்கள் பிரதரை, எங்கள் அப்பா ஃபாதர். அதுபோல் எனக்கு எவ்வளவோ கேட்டால் எதுவும் செய்யலை. அந்த கதை வேறு குடும்ப கதையை நான் சொல்ல வரல. அவர்கிட்ட கேட்டால் இந்த மாதிரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்க போகிறேன். அந்த இண்டஸ்ட்ரி ஆரம்பித்த பிறகு பெரிய இண்டஸ்ட்ரி, அது ஒரு மில்லு, அந்த மில்லு ஆரம்பிக்க போகிறேன். அந்த மில்லு ஆரம்பிக்க போச்சு, அந்த மில்லில் ரிப்பேராக என்ன பண்ணுறதுன்னு கேட்டார் நண்பன்ட்ட. சின்ன ஒரு சாதாரணமான ஒரு பிரச்சனை. ஐயோ வேர்த்து போயிடுச்சு அவருக்கு. ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி மில்லு வைக்கிறோமே, மில்லில் ஓடலை, மிஸ்டேக் வந்தால் ப்ராடக்ட் இன்னும் போச்சுன்னா என்ன செய்யறது? அப்போ என்ன சொன்னார், அந்த மில்லுக்குள்ளே இருக்கு இல்லையா, மிஷின் இருக்குல்லையா, மிஷினுக்குள்ளே அங்கங்கே ஒரு பல்ப் வச்சுருந்தான். நண்பன் யோசனை பாரு அப்படின்னு, உள்ளுக்குள்ளே என்னென்ன ஒரு பல்ப் வச்சுருந்தேன், எதுக்கு அப்படின்னு கேட்டான். அந்த மிஷினில் இன்னும் வச்சுன்னா அந்த பல்பு போட்டால் எங்கே ரிப்பேர் இருந்திருக்குன்னு தெரியுமே. எனக்கு எப்படி தெரியும், எனக்கு மிஷினே தெரியாது, எனக்கு கிண்டல் பண்ணுறியா? மிஷின் இன்னும் வச்சுன்னா உள்ளுக்குள்ள ஒரு பல்ப் போய்ங்கிறியே, அது பல்ப் போட்டு பார்த்து தெரியுமில்ல எங்கே மிஸ்டேக் ஆகிருக்குன்னு. உங்கள்கிட்ட போய் யோசனை காட்டேன் பாருங்க. அப்புறம் சட்டை பிடிச்சிட்டார். முட்டாள் மாதிரி பேசுகிறியே, உள்ளுக்குள்ளே பல்ப் வைக்கிறதுக்கு சொல்கிறேன்னா பல்ப்பு இல்லைடா, பல்ப் போட்டால் லைட் எரியும், லைட் எரிஞ்சு என்ன மிஸ்டேக் என்ன தெரியும். இப்போ கார் இன்னும் போச்சு, காருக்குள்ளே போய் இப்படி லைட் அடித்து பார்த்தா ஏன் இன்னும் தெரியுமா? காரு இன்னும் போச்சு, காருக்குள்ளே பேனட் திறந்து லைட் அடித்து பார்த்தா என்னன்னு தெரியுமா? லைட் எரியல, ஹார்ன் அடிக்கலை, உள்ளே லைட் டார்ச் அடித்து பார்த்தா தெரியுமா? அது மெக்கானிக் பார்த்தா தான் தெரியும். மெக்கானிக் வரமுல்ல, அது மெக்கானிக் இருக்கிற காருன்னு மெக்கானிக் இருப்பான்ல. அது இப்போ அவர் எந்திரம் ஃபேக்ட்ரி வைக்கிறியே, இது இன்னும் அடிக்கடி மிஷின் பழுது அந்த குடி எந்திரங்கள் ரிப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு பார்க்க வச்சுருவோம். இது ஒரு சின்ன பிரச்சனை. அதுதான் லைட்டுன்னு சொன்னது, அதுக்குள்ளேயே ரிப்பேர் பண்ணுறவங்க இருக்காங்க. அப்படி நீ ஏன் கவலைப்படுற? அதான் கவலைப்படாத, ஒன்றுக்கு ஒரு மாற்று வழி இருக்குது. ஸோ ரிப்பேர் ஆனால் ரிப்பேர் பண்ணிக்கலாம். எந்திரத்தை தைரியமாக துவங்கு என்று சொன்னேன். துவங்கினார். அது மாதிரி பழுதுகள் ஏற்பட்ட சம்மந்தப்பட்டவங்க பார்த்தாங்க. ஸோ மனிதன் எல்லாவற்றுக்கும் மாற்று இருக்கிறது. அந்த மாற்று இருக்கிறது நம்பிக்கையோடு பாசிட்டிவான விஷயத்தை திங்க் பண்ண வழியே நெகட்டிவ் பக்கம் போகக்கூடாது. தமிழ் சிவயோகம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன். அன்புடன் KS இளமன். தமிழ் சிவயோகம்.